ரொம்ப டோசரு எங்க போற? குடு குடு. இது என்ன சவுச்சோபா? குடு குடு குடு. எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுவேன் இந்த பிரேம்குமார். அட மாங்கா. அப்ப எனக்கு கொண்டு வரலையா? ஓ அப்படியா? எனிவே கங்க்ராச்சுலேஷன். நில்லு. அம்மாட்ட சொல்லிட்டேன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறேன். என்னை பின்னாடி ஃபாலோ பண்ணி வராத. ஏன்டா என் பின்னாடி சுத்திக்கிட்டே வர்ற? உனக்கு அக்கா அப்புறம் வந்து பெரிய அக்கப்பலா இருக்கு. இந்த பொண்ணு சாப்பிட என்ன வச்சிருக்க? என்ன பொண்ணு பயந்துட்டியா? அப்படித்தான் மிரட்டுவோம் நாங்களா ஒரு வெத்து விட்டு.